680. ஓகே. ஹலோ காய்ஸ், இட்ஸ் பீட்டர் ஃப்ரம் வியட்நாம். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னா மொபைல் ஷாப் வந்திருக்கோம். எதுக்கு நான் என்னோடய ஐஃபோன் 12 ப்ரோ மேக்ஸ் பேக் கேஸ் உடஞ்சிருச்சு. ஆக்சுவலாக இது உடஞ்சி கிட்டத்தட்ட ஒரு 3.5 இயர் இருக்கும். ஒர்க்கிங் குட் கண்டிஷன், எல்லாம் நல்லா ஒர்க் ஆகுது, எந்த பிரச்சனையும் இல்லை. நான் ஒரு பவுச் மட்டும் 2 தடவை மாற்றிருப்பேன் தவிர மீதி எதுவும் இல்லை, நல்லா ஒர்க் ஆகிட்டு இருந்து. ஸோ ஆனால் எதுக்கு நான் சரி பண்ண வந்திருக்கேன்னா, ஸோ அப்கமிங் டேஸ் நான் ட்ராவல் பண்ணலான் இருக்கிறேன். ஸோ இந்தியாவுக்கு போக வேண்டியது இருக்குது. ஸோ நிறைய ட்ராவல் வர வேண்டியது இருக்கிறனால, அதுவும் ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ண வேண்டியது இருக்கிறனால இந்த வியட்நாமில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கொண்டு வந்திருக்காங்க. என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னா, நம்ம ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணார இந்தந்த பேட்டரி தான் யூஸ் பண்ணணும் அப்படி நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது. ஸோ அதுக்கு வேண்டி நான் என்ன பண்ணேன்னா, என்னோடய ஃபோனை சரி பண்ண வந்தேன். ஸோ பேட்ரியும் இதுக்கு என்ன சம்மந்தம்னா ஒரு சம்மந்தமும் இல்லை. ஸோ இன்கேஸ் என்னோடய பேக் பேனல் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு அவங்க பார்த்து ஒரு வேளை ஃப்ளைட்டில் எடுக்காமல் இருந்தால் ஏதாவது பிரச்சனையாயிரும், அந்த மாதிரி ரீசனுக்கு வேண்டி மட்டும்தான் இப்போ சரி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இவங்கள்ட்ட அஃபோர்டபுள் ப்ரைஸில் ஒரு ஒர்த்தியான ஒரு ஷாப் தான் இது. ஸோ இப்போ அவங்க கையில் ஃபோனை கொடுத்துருக்கேன். ஸோ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் உள்ளே ஃபோன் சரி பண்ணதை பார்க்கலான்னு. லெட்ஸ் சி, பார்க்க முடியுமா என்ன தெரியல, வெயிட் பண்ணி பார்ப்போம். ஃபோனை பாருங்கள் எப்படி டேமேஜ் ஆகிருக்குன்னு. நல்ல ஒரு டேமேஜ், சரியான டேமேஜ். ஆனாலும் யூஸ் பண்ணியிருக்கேன் 3.5 இயர். ஸோ நம்மளை அவங்களோட கடையோட ஒர்க் ஸ்பேஸுக்குள்ளே அலோவ் பண்ணிட்டாங்க. ஸோ வீடியோ எடுக்கிறதுக்கு அவங்க ஒர்க் ஸ்பேஸ் ரொம்ப நீட்டாக க்ளீனாக வச்சுருந்தாங்க. ப்ளஸ் எல்லாமே செக் பண்ணாங்க. ஸோ ஃபோன் கொடுக்க நேரம் எல்லாத்தையும் நீட்டாக செக் பண்ணி கேமரா ஒர்க் ஆகுதா, மைக்கு, ஆடியோ என்னெல்லாம் இருக்கோ எல்லாத்தையும் செக் பண்ணாங்க. என்ன ரீசன் சொன்னாங்கன்னா, ஆல்ரெடி 2-3 ஃபோன் சரி பண்ண நேரம் அவங்க செக் பண்ணாமல் யூஸ் பண்ண நேரம் கஸ்டமர் பரவாயில்ல கம்ப்ளைண்ட் இருக்குது, நீங்கள் சரி பண்ண ஓப்பன் பண்ணி சரி பண்ணனால தான் இந்த இஷ்யூ அப்படின்னு சொன்னனால, ஸோ ஒரு ப்ரொசீஜராக வச்சுருக்காங்க. எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு அவங்க நீட்டாக ஒரு பேடில் வச்சு என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, ஒரு ஹீட்டரை வச்சு எல்லாத்தையும் இழக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆல்ரெடி ரொம்ப டேமேஜாக இருந்தனால சில பீஸெல்லாம் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்து, சிலது கொஞ்சம் கஷ்டமாக இருந்து. ப்ளஸ் இதோட ப்ராசஸ் மேனுவலாக பண்ணனால ஒரு 2.5 ஹவர்ஸ் ஆச்சுது. 2 ஹவர்ஸ் ஆல்மோஸ்ட் தாண்டிச்சு. இதை மேனுவல் எடுக்காமல் மிஷின்லேயும் எடுக்கலாம். ஸோ இவங்க மேனுவலாக வச்சுருந்தாங்களே, மேனுவலாக எடுத்தாங்க. ஸோ அது ஒரு நல்ல விஷயந்தான். நீட்டாக எல்லாத்தையும் எடுத்தாங்க. நல்ல ஒரு ஸ்கில்டான ஒர்க்கர் நீட்டாக எடுத்தாங்க. எடுத்து ஒவ்வொரு விஷயமும் அவங்க எடுக்கிறதான்னு சொன்னாங்க, இதெல்லாம் நீட்டாக எடுக்கணும். ப்ளஸ்ஸு அதை எடுத்த பிறகு என்ன பண்ணாங்க, நீட்டாக க்ளீன் பண்ணாங்க. இந்த கேமராவை நீங்கள் பாருங்கள், நான் மெயினாக ஐஃபோன் எடுக்கிறதே கேமராவுக்கு வேண்டி தான். ஸோ அதில் ஹீட்டர் வச்சு பண்ணார். எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்து. ப்ளஸ் அவங்க நீட்டாக பயப்படாதீங்க எல்லாம் எடுத்தாரன்னு சொன்னால நானும் பொறுமையாக இருந்து எல்லாத்தையும் கவனித்தேன். நீட்டாக எடுத்திருந்தாங்க. அது மட்டும் இல்லை, நிறைய டேமேஜ் இருந்து அவங்க கேட்டது என்கிட்ட இதை சரி பண்ணிட்டு கேட்டது, நீங்கள் எத்தனை வருஷமாக இது யூஸ் பண்ணிங்க இது வித் டேமேஜ் அப்படின்னு. நான் ஒரு சொன்னேன் 3.5 இயர்ஸ், ஆல்மோஸ்ட் 3 இயர்ஸ் நீங்கள் எடுத்துக்கலாம், நான் அந்த டேமேஜ் தான் யூஸ் பண்ணேன் அப்படின்னு. அவங்க சொன்னாங்க, நீங்கள் பெட்டர் தண்ணியில் எதுலேயும் போடாமல் இருந்தனால உங்களுக்கு ஃபோனில் டேமேஜ் ஆகலை சொல்லிட்டு மீதி எல்லா வேலையும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓவராலாக எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எல்லா டேமேஜ் பேனல்ஸையும் ரிமூவ் பண்ணிவிட்டு நீட்டாக க்ளீன் பண்ணாங்க. க்ளீன் பண்ணி எந்த டஸ்ட்டும் உள்ளே இல்லாமல், ஸ்மால் பார்ட்டிகல்ஸ் இல்லாமல் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு திருப்பி என்ன பண்ணாங்கன்னா, உள்ள இருக்க பார்ட்ஸில் அசம்பிள் பண்ணாங்க. நீட்டாக அசம்பிள் பண்ணிவிட்டு அதை க்ளூ போட்டு நம்ம ஒட்டத்துக்கு முன்னாடி, பிளாக் பேனலில் ஒட்டத்துக்கு முன்னாடி அவங்க என்ன பண்ணாங்கன்னா, மேனுவலாக திருப்பியும் செக் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு எப்படி செக் பண்ணாங்களோ, கேமரா, மைக்குன்னெல்லாம் செக் பண்ணாங்களோ, எல்லாத்தையும் நீட்டாக செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணாங்கன்னா, க்ளூ போட்டு நீட்டாக ஒட்டினாங்க. ஸோ அவங்களோட ப்ரொசீஜர் லாங் டைம் எடுத்தாலும் அதை கரெக்டாக நீட்டாக பண்ணாங்க. ஃபோனை சூப்பராக என்ன பண்ணாங்க, ரெடி பண்ணியிருந்தாங்க. உண்மையிலே லாங் டைம் வெயிட் பண்ணதுக்கு ஒரு ஒர்த்தான கடை தான் இது. ப்ளஸ் வியட்நாமில் இது சரி பண்ணதுக்கு 680 சம்திங் VND ஆச்சுது. ஸோ இந்த ஃபோனும் வியட்நாமில் வாங்கினது தான். ஸோ அது டேமேஜ் ரிப்பேர் பண்ணதும் வியட்நாமில் தான். ஸோ அதனால் எந்த இஷ்யூ இல்லை. ப்ளஸ் அவங்க ஐஃபோனை பொறுத்தவரை நம்ம ஐஃபோன் எடுக்கிறது மேக்ஸிமம் கேமராவுக்கு வேண்டி, ப்ளஸ் அதோட சேஃப்டி ரீசனுக்கு வேண்டி நம்ம எடுப்போம். ஸோ அதையும் ஒரு ஃபோன் வாங்கினா நம்ம லாங்காக யூஸ் பண்ணோம், ஒரு 5 to 6 இயர்ஸ், மேக்ஸிமம் 5 இயர்ஸ் நம்ம யூஸ் பண்ணணும்னு நினைப்போம். ஸோ அந்த டைமில்
ஐஃபோன் வந்து உண்மையிலே ஒரு பெட்டர் சாய்ஸ். நல்ல ஒரு டெக்னிக்கலாக நீங்கள் யூஸ் பண்ண நேரம் வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா இந்த ஃபோனில் வந்து இன்னும் நிறையா ஆப்ஷன்ஸ் இருக்குது, நமக்கு தெரிய மாட்டேங்குது. நம்ம வந்து மேக்ஸிமம் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் இந்த மாதிரி விஷயத்துக்கு யூஸ் பண்ணால வந்து அதுலேயே நிறைய விஷயங்கள் இருக்குது. கேமரா இருக்குது, நம்ம ஒரு யூடியூப் சேனல் ரன் பண்ணால் கூட இதிலே ஃபுல்லாக வீடியோஸ்லாம் எடுத்துக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஹை குவாலிட்டி வேரியண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு ஃபோன் தான். அதை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோம், எப்படி ஹேண்டில் பண்ணுறோன்னு உள்ள விஷயந்தான், வேறு ஒன்றும் இல்லை. ஐஃபோன் நம்ம எடுத்தோன்னா லாங் லைஃபாக யூஸ் பண்ணலாம். ஸோ நான் கூட இந்த ஃபோனை வந்து ஆல்மோஸ்ட் 4 இயர்ஸ் to 4.5 இயர் ஆல்மோஸ்ட்டு நான் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். ஸோ எந்த பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி ப்ளஸ் இந்த டேமேஜ் வந்த டைமும் கூட டேமேஜ்லேயும் ஃபோன் நீட்டாக இருந்தது. அதான் இதோட ஒரு ப்ளஸ் பாயிண்ட். நல்லா அடிபட்டு நொறுங்கி இருந்தால் கூட அது எப்படியாவது ஒர்க் ஆகுது. எனக்கு ஆக்சுவலாக டிஸ்பிளேயும் டேமேஜில் தான் இருக்குது, ஆனாலும் அது ஒர்க் ஆகுது. அதான் ஒன்று. இப்போ ஃபோனை வந்து ஃபைனல் டச் நம்ம கேஸ் போட்டிருக்கோம். இது வந்து ஒரிஜினல் இல்லை, ஆனால் ஒரிஜினல். ஸோ அப்படி தான் நம்ம பெரிய அமௌண்ட்டுக்கு அஃபோர்டபுளாக பண்ண முடியல. ஸோ அதனால் சரி நம்ம எப்போவுமே ஒரு ஃபோன் எடுத்தோம்னா அந்த ஃபோன் வந்து ரிப்பேர் ஆகாமல் இருக்க வர தான் வந்து கரெக்டாக இருக்கும். ஒரு ரிப்பேர் ஆரம்பிச்சிட்டுனா அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதனால் சரி ஓகே, கொஞ்சம் கம்மி காசுக்கே போடுவோம், ஃப்யூச்சர் கண்டிப்பாக ஏதாவது பிரச்சனைகள் வரும் அப்படின்னு உள்ளதில் சரி கொஞ்சம் கம்மி காசுக்கே போட்டிருக்கேன். ப்ளஸ் வந்து அவங்க ஷாப்லேயும் சொன்னாங்க நல்ல வாரண்டி கேரண்டி என்னெல்லாம் உண்டு, என்னெல்லாமோ பேசி பார்த்தாங்க வியட்நாமில். எனக்கு எதுவும் ஒழுங்காக புரியலை. ஸோ அவங்க சொன்னாங்க தண்ணி தான் போகாது, நீங்கள் சேஃபாக யூஸ் பண்ணுங்கள், அதுக்கு நீங்கள் வந்து ரொம்ப இது பண்ண வேண்டாம், உங்களுக்கு நார்மல் இது மாதிரி தான் இருக்கும், எந்த டிஃப்ரென்ஸும் இருக்காதுன்னாங்க. நானும் ஓகே அப்படின்னு சொல்லி நீட்டாக எல்லாம் பேக் பண்ணி வாங்கிட்டேன். ஸோ அவங்க இப்போ எல்லாம் ஃபைனல் டச் பண்ணுறாங்க. ஸோ இதுக்கு பிறகு ஒரு ரப்பர் பேண்ட்லாம் போட்டு கையில் தந்தாங்க. நீங்கள் கொஞ்ச நேரம் கையில் வச்சுருங்க, ஒரு 20 to 35 மினிட்ஸ் நீங்கள் வச்சுருங்க, அதுக்கப்புறம் வந்து ஒருக்கா செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பில் பேமெண்ட்டு போகலாம் அப்படின்னாங்க. ஸோ இப்போ நம்ம வந்து எல்லாம் முடிச்சாச்சு, நீ பேக் பண்ணணும், அதை வாங்கிட்டு போகணும், அவ்வளோதான் நம்மளோட வேலை. வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி வந்து இந்த ஃபோன் சரி பண்ணதுக்கு முக்கிய காரணம் வந்து ட்ராவலிங். ஸோ நம்ம வந்து ஃப்ளைட்டில் போகிற நேரம் வந்து எந்த ஏர்க்ராஃப்ட் வந்து என்ன பேட்ரி யூஸ் பண்ணால் தான் பவர் பேங்க் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க தெரியல. ஆக்சுவலாக வியட்நாம் ஏர்லைன்ஸாக இருக்கட்டும், வியட்நாமில் இருக்க நிறைய ஏர்லைன்ஸ் வந்து நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஒரு சேஃப்டி பர்பஸ் இதில் இந்த ஃபோனில் தான் நம்மளோட இந்தியனோட எல்லா அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் நம்ம எல்லாமே வச்சுருக்கோம். ஒரு இடத்துல போய் ஏதாவது காசு எக்ஸ்டெண்ட் பண்ணாலும், யாருக்காவது எமர்ஜென்சி கால் பண்ணாலும் எல்லாமே இதில் இருக்கனால ஸோ சேஃப்டி ரீசனுக்கு நீட்டாக வந்து ரெடி பண்ணி எடுத்துப்போம், எந்த பிரச்சனையும் வேண்டாம் அப்படின்னு. கொஞ்ச நேரம் இருந்து வெயிட் பண்ண ஆரம்பித்தேன். அவங்க கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண சொன்னாங்க. நீட்டாக வெயிட் பண்ணிவிட்டு அங்கே இருந்து பில் பே பண்ண ப்ரொசீஜர்லாம் போய் ஆரம்பிச்சிது. ஸோ அதில் ஒருத்தவங்க இருந்தாங்க, அவங்கள்ட்ட கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு ஒரு ஃபோட்டோவெல்லாம் எடுத்துக்கிட்டு பையன் அங்கேருந்து கிளம்பிட்டேன். ஸோ உங்களுக்கும் வியட்நாமில் ஃபோன் வாங்குறீங்க அப்படின்னா ட்ராவல் பண்ணுறவங்க பெஸ்ட்டு நீங்கள் வியட்நாமில் ஐஃபோன் ப்ராடக்ட்ஸ் இருக்கட்டும், சாம்சங் ப்ராடக்ட் எல்லாமே எடுக்கலாம். இங்கே வந்து இந்தியாவோட ஒரு $100 $200 கம்மியாக இருக்கும். ஆன்லைன் ப்ரைஸ் நீங்கள் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக காணிக்கும். அதே நீங்கள் ஷாப்புக்கு போனீங்கன்னா வந்து உங்களுக்கு இன்னும் கம்மியாக காணிக்கும். சில நேரம் பிளாக் டே ஆஃபரில் இல்லை வேறு ப்ராசஸ், இங்கே வந்து நியூ இயர் ஆஃபர், நிறைய ஆஃபர் போடுவாங்க. ஸோ அந்த ஆஃபர் டைமில் வாங்கினா இன்னும் ரொம்ப கம்மியாக இருக்கும். நிறைய ஒர்த்தபிள் ஷாப்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் அந்த ஷாப்ஸில் நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து நீட்டாக ஃபுல் வாரண்டி என்னெல்லாம் உண்டோ, இன்டர்நேஷ்னல் வாரண்டி எல்லாமே பண்ணி தந்துடுவாங்க. ஸோ அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், அப்ராடில் ஃபோன் எடுத்தால் நம்ம ஊரில் கொண்டு யூஸ் பண்ண முடியுமா என்னென்னு. இது கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. ஃபஸ்ட்டு நான் வாங்கின நேரம் எனக்கும் ஒரு இது இருந்தது, சின்ன ஒரு பயம் இருந்தது. அதுக்கு பிறகு அவங்க சொன்னாங்க யூஸ் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட் ஃபோன் வாங்கினாலும் கொஞ்சம் கஷ்டமாக, செகண்ட் ஃபோன் வாங்கினாலும் கொஞ்சம் தைரியமாக ஓகே பிரச்சனை இல்லை, நம்ம ஊரில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு. ஏன்னா முன்னாடி இருந்த ஒரு இது சிச்சுவேஷன், நம்ம வந்து சிம்மு இந்த கண்ட்ரியில் வாங்கினா இங்கே தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு பிறகு ஃப்யூச்சரில் அப்டேட் ஆகினால எல்லாமே ஓகே ஆகிடுச்சு. ஸோ இப்போவும் ஓகே தான், நீங்கள் எங்கே ஃபோன் வாங்கினாலும் எந்த கண்ட்ரிலையும் யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு பிரச்சனை இல்லை. நீங்களும் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக வந்து வியட்நாமில் ஃபோன் வாங்க, உங்களுக்கு பெஸ்ட் அண்ட் சீப்பாக இருக்கும். ப்ளஸ் இப்போ வந்து ஸ்க்ரீன் கார்டு, இந்த ஸ்க்ரீன் கார்டு நீங்கள் பார்த்தாலே தெரியும். ஸோ இது வந்து டேமேஜ் ஆன டைம் போட்டது, 3 இயர்ஸ்க்கு முன்னாடி போட்டது. ஸோ ஃபுல்லாக டேமேஜ். நான் நினச்சேன் ஸ்க்ரீன் தான் டேமேஜாக இருக்குன்னு, ஆக்சுவலாக டிஸ்பிளேயில் பெரிய ஒரு கிராக் இருக்குது. அவங்க என்ன சொன்னாங்கன்னா மேனுவலாக அந்த த்ரெட்டை வச்சு வெட்டி நீட்டாக எடுத்தாந்து போடுறேன்னாங்க. நான் சொன்னேன் இல்லை இப்போதைக்கு வேண்டாம், யூஸ் ஆகிட்டு இருக்கலாம், ஸோ நெக்ஸ்ட்டாக எனக்கு எதாவது இஷ்யூ இருந்தால் கொண்டு வரேன்னு. சரி ஓகேனாங்க. ஸோ இந்த பொண்ணு தான் வந்து நீட்டாக எல்லாத்தையும் பண்ணி தந்தாங்க. ப்ளஸ் இங்கே வந்து ஒர்க் பண்ணது எப்படின்னா வந்து ஒரு ஃபேமிலியே ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ அவங்க ஃபேமிலியே கடை வச்சுருக்காங்க.
ப்ளஸ் வந்து அவங்க ஹஸ்பண்ட் உள்ளே ஒர்க் பண்ணுறாங்க, இவங்க வெளியே ஒர்க் பண்ணுறாங்க. இவங்களும் எல்லா வேலையும் பார்த்துப்பாங்க. ஸோ அவங்க வந்து வேறு வேலைக்கு ஆள் வச்சா வந்து காசு போகும்னு சொன்னனால அவங்களே எல்லா வேலையும் பார்க்குறாங்க. ஸோ அதேமாதிரி இந்த மொபைல் ஷாப் வந்து அவங்களுக்கு எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் எல்லா ஒரு வில்லேஜ்லேயும் வந்து அவங்களுக்கு ஷாப்ஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து அவங்களே வந்து எப்படி சொல்கிறதுக்கு ஃப்ரான்ச்சைஸ் மாதிரி கொடுக்குறாங்க. ஸோ நம்ம அவங்க கம்பெனியில் போய் படித்து எடுத்துக்கிட்டு ரெண்டாவது நம்ம இது மாதிரி கடை திறந்து வச்சுக்கலாம், பிரச்சனை இல்லை. ஸோ அதே மாதிரி இங்கே கடை திறந்து வச்சுருக்காங்க. ஸோ இவங்க வந்து ஒன் ஆஃப் த பெஸ்ட்டு ஷாப் நியர்பையில் இருக்கிறதுல ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஷாப். அந்த பொண்ணு கையில் அவ்வளோ பெரிய நகம் வச்சுருக்கா. அதை பார்க்கணும் தான் பயமாக இருக்குது. அதையும் வச்சுட்டு நீட்டாக ஒர்க் பண்ணுறாங்க. அதான் ஒரு ஆச்சரியத்துக்கு ஒரு விஷயம். நீட்டாக எல்லா வேலையும் பண்ணுறேன். நான் அந்த அவ்வளோ நகையும் வச்சுட்டுருக்காரு. நானே யோசிப்பேன், எப்படா இதை வச்சு வேலை பார்க்க முடியும் அப்படின்னா, அதோட அந்த நகத்தை அழகுபடுத்தக்கூடிய அந்த இதுக்கே வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவ். வியட்நாமில் அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான், நான் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ். அதெல்லாம் டேமேஜ்னால் திருப்பி வந்து பண்ணணுன்னா திரும்பி கஷ்டப்படணும். அதே செட்டாக வாங்கணும் அப்படின்லாம் உண்டு நினைக்கிறேன். ஸோ ஆனால் அதையும் வச்சு நீட்டாக என்ன பண்ணுறாங்கன்னா வேலையை முடிச்சிட்டாங்க. அது இருக்குது ஒரு வகையில் நல்லது, ஒரு வகையில் நல்லதில்லை. ஸோ சூப்பர், அதுவும் ஒரு டேலண்ட்டு தான், என்ன சொல்கிறதுக்கு. Vậy lúc đó chưa hỗ trợ 20W anh xài nó giảm cái thổi pin lắm nha. Anh xài cái máy này Hết bao nhiêu tiền rồi? 680. 650 rồi. Cược lực với lại miếng dán là phía sau là free. Bạn cho xin số điện thoại. Số điện thoại. Số điện thoại. Không biết nữa. Số trong máy. Okay. Tên của mình là gì ạ? Đó, Tên tên Peter.
Techcombank đã nhận 680.000 đồng. Have you take one photo? Okay, thank you. Yeah. That's it. Okay. Em có nhớ không? Em bị lạc rồi. Ok. Em lạc rồi. Em tên sẽ ra một nữa. Dạ rồi. Dạ. Dạ đây. Em xuống vào đây đúng không? Dạ đúng rồi, 6616 này. Dạ. Em có Zalo đúng không? Dạ có Zalo luôn. Ok, tôi làm video xong rồi. Gửi